ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிபிகே நேச்சுரலாக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து சந்தன மாரியம்மன் கோயில் திருவிழா வந்துருச்சுங்க. இந்த திருவிழா வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு ஆரம்பித்து புதன்கிழமை சாயங்காலம் முடியுதுங்க. அதாவது 1/8/2023 ஆரம்பித்து 2/8/2023 முடியுதுங்க. ஒரு நாள், அதாவது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக திருவிழா நடக்குங்க. மறுநாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரை திருவிழா நடக்குங்க. சாயங்காலம் கொண்டு போய் முளைப்பாரி கரைச்சி முடிச்சு திருவிழா முடியுது. இந்த திருவிழா என்ன திருவிழான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முளைப்பாரி திருவிழா. சந்தன மாரியம்மன் வேண்டிக்கிட்டு 8 நாள் முளைப்பாரி வளர்த்து 8ஆவது நாள் திருவிழா வருங்க. 8ஆவது நாள் திருவிழா நல்லா கோலாகலமாக கொண்டாடிட்டு 8ஆவது நாள் சாயங்காலம் கொண்டு போய் நாங்கள் வந்து முளைப்பாரி கரைச்சிடுவோங்க கிணத்துல. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கார இடத்துல பெரிய திருவிழா. இந்த திருவிழா நாங்கள் பயங்கரமாக கொண்டாடுவோங்க. கோலாகலமாக ஆட்டம் பாட்டம் பயங்கரமாக ஒரு நாள் திருவிழானாலும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுவோங்க. அதனால் இந்த திருவிழா வந்து எங்களுக்கு வருஷம் சிறப்பான முக்கியமான திருவிழா. அதனால் இந்த திருவிழா நாங்கள் எப்படியாவது வருஷம் கொண்டாடிவோங்க. இந்த திருவிழா நடந்த முழு வீடியோவே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பார்க்க நினைச்சீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இடையில அங்கங்கே மட்டும் என் வாய்ஸ் வரும், மற்றபடி என் வாய்ஸ் அதிகமாக இடத்துல வராது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். முதல்ல ஆரம்பிக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தெக்கூரில் போய் கரைஞ்சிய போவோங்க. கொட்டை வர சொல்லி கொட்டுக்கு முன்னாடி பையன்லாம் ஆடிக்கிட்டே போவாங்க. இங்கேருந்து ஆடிக்கிட்டே அங்கே போய் தெக்கூரில் கரைஞ்சிங்க. அங்கேருந்து எங்கள் ஊருக்கு கரத்தை திட்டுருவோங்க. தெக்கூர் கரைஞ்சியை போகிறதுக்கு முன்னாடி இப்போ எதிர்ப்பு இருக்க பிள்ளைர் கோயில் சாமி கும்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு போய் உங்களுக்கு கரைஞ்சியை போயிட்டு வாழ்க்கை கண்டலாம் சொல்லி மாப்பிள்ள மாப்பிள்ள ஆமா இங்க விட்டா சொன்னா அமைதியா வரீங்களோ? நாங்க ஆடுவோம். எங்க தாத்தா உங்க தாத்தா அங்கிட்டு பட்டா சிரிச்சுக்கிறதுக்கு பேசுறேன். என்னடா தேவல் இல்லடா, உங்களுக்கு மைக் வச்சு போட்டு அன்னைக்கே கொண்டுருக்கா தள்ளி விட்டதால காப்பிட்டா முட்டே வரமாள் ஆட்டமா அடிச்சுட்டு உரம் போத மெட்டாயில இருந்து லோவுல இருந்து அங்க ஆடுவோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு வயசு தான் இருந்திருக்காரு. ரெண்டு பேர் வீடியோ தரமான வீடியோ அடி ரெண்டு போடுங்க.